ஃபோக்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவியை வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு ஆனியனை ஃபுல்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு ஆனியனுக்கு லைட்டாக வணங்குறதுக்கு லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்குங்க. ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தக்காளியை கொஞ்சம் நேரம் வணக்க விடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நிறைய டைப் ஆஃப் டிஃப்ரென்ஸான ஒரு சிக்கன் கிரேவியை வந்து ட்ரை பண்ணுவோம். எல்லா டைமும் ஒரே மாதிரி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு போர் அடிச்சிடும். அதனால இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்கனெல்லாம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை எடுத்து அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே அழுங்காப்பிடி அந்த சிக்கனில் வந்து நம்ம பண்ணியிருக்க அந்த மசாலா வந்து லைட்டாக கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட் இருக்குது. அது எங்கள் வீட்டிலேயே நாங்களே செய்கிறது. அது பெருசாலாம் எதுவும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறது சிக்கன் கிரேவிக்கு ஆட் பண்ணுறது தான். ஆனால் நாங்கள் வந்து அரைச்சி அதை ஆட் பண்ணுவோம். அதுதாங்க. அது வந்து நான் ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை வந்து நீங்கள் பாருங்கள். அந்த பவுடர் எப்படி செய்கிறதுங்கிறதான நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் தென் வந்துட்டு எங்கள் வீட்டிலே செஞ்ச அந்த மசாலாவை வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணும்போது தான் அதோட மெயினான கிறிஸ்பியான செம்ம டேஸ்ட் கொடுக்குது. உங்கள் வீட்லேயும் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கியாச்சு. சிக்கனும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ தாங்க நான் மெயினான சொன்னேன் இல்லையா, நான் எங்கள் வீட்லேயே வந்துட்டு நாங்கள் வந்து அரைச்ச ஒரு மசாலா, அதை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறோம். வேறு எந்த மசாலாவும் நாங்கள் ஆட் பண்ணலை. நீங்களே பார்த்துருப்பீங்க. சால்ட்டு அப்புறம் இந்த மசாலா தான் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் சேஞ்சிங்கே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. தெரியுதா? இது தாங்க டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு சிக்கன் கிரேவி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் தென் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.